இப்போ ஆட வண்டி குத்துறீங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு போகுது. ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி லீவு. நீ வண்டி விட்டு லாக் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சுற்றுலாம். நீ வந்து சனிக்கிழமை நைட் அங்கே போயிடணும். இப்போ பர்ச்சேசிங் எல்லாம் போகலாமா? இப்போ டெல்லி பொம்பை எல்லாம் போறீங்களா? 2 பேர்ல யாரும் ஒருத்தர் பேசுங்க. அதோட நம்மளுக்கு செலவு 4 மடங்கு ஆயிடுச்சு. நான் அப்படி சொல்ல, இப்போ பொம்பை டெல்லி தானே, இப்போ நம்மளுக்கு தேவை இந்த பர்சனலா. இப்போ நான் இது நம்ம வேலையில போய் தெரிஞ்சவங்க குட்டியில மீன் வளர்க்குறாங்க. மீன் பெற்று விசாரிச்சான் குடி யாருன்னா ஆள் என்ன சொல்லுப்பாங்க. மீன் பார்த்து சொல்லுவாங்க. இன்னும் போய் நான் 2 பேரும் இதானே தெரியும். இப்பதான் தெரியுது நீங்க எப்படி ஓட தெரிஞ்சுங்க வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்க்ரூ கேட்டது உங்களுக்கு ஓகேவா? அது ஸ்க்ரூ கேட்டுக்கா. இதை அணைச்சிடுறேன். கை ஸ்க்ரூ வச்சிரு. லைன் போடு. மாளிகா பிளக் நல்லா சுவிட்ச் ஆகிடுது. அங்கே பார். அப்படியே வச்சு ஹோல்சேல் கரெக்டாக வந்துச்சா? சோப்பு கிராஸா? சோப்பு கிராஸாண்ண பெயிண்ட் அடி சொல்லு. பெயிண்ட் அடிச்சிடலாம். இந்த ஹோல்ஸ் கரெக்டாக உட்காந்துதானா? அடி பரவாயில்ல. இது சென்டர் அவனுக்கு பைப் போட்டா நிற்கிறதுக்கு வேணாவா? மாலியா அனுப்பிச்சிட்டாங்க. நோஷாத் அனுப்புறாங்களா? நோஷாத் அனுப்புறாங்களா கூட? ஆன் பண்ணிட்டேன். நீ ஆன் பண்ணுன்னு சொல்லும் போதுக்கு முன்னாடியே ஆன் பண்ணிட்டேன். மூஞ்சே தெரியலண்ணா. தெரியுதாண்ணா பல்பு மாளிகா நாங்கள் நிற்க வச்சுறேன். 2 பேர் நாங்கள் நிற்க வச்சுறேண்ணா. 2 பேர் காலை வச்சுக்கிறேன். மாளிகா சீட் செட்டிங் பண்ணணும். எஸ்பி வச்சுனாவா? அந்த கை மேலே புரியல என்ன பண்ணா? பா பைப் பருப்புங்க. பரலன்னு பாடு. தூக்கி தள்ள.
கரெக்டாக ஒரு 4 அடி ஒன்று 4 அடி ஒன்று வை. டிவைட் பண்ணிட்டியா? 3 3 4 4 அதுதான். போடு பை. நௌசத் பை பை பைப்பு தள்ளணும் பை. என்னப்பா வாட்டர் பிரேக்கா? அம்மா வாட்டர் பிரேக்கா டீ பிரேக்கா? மகேந்திர பாகுபலி. கையாடி சொல்லப்படினா பிடிக்கல. இன்னொரு டைம் வாங்கி அடியா மேலே. என்னப்பா போல்ட்டு இந்த பக்கம் அடியா அருமையாக எடுக்கிறவங்க. மச்சான் விட்டா தானே புது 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 உட்காந்துருக்காங்க. என்கிட்ட விட மாட்டேன். சென்டரில் வச்சு வை. சூப்பர் எடுக்கிறேன் பை. சென்டர் எடுத்து மச்சான் ஷீட் போட்டு அது வந்து இது நாசம் அனுப்பிச்சிடு. அவனை கற்றுக்கு அவன் எத்தனை நாள் தான் உலகத்துனே தண்டமாக தான் இருப்பான். டேலண்ட் ஆகட்டும். இங்கே என் பையன் எட்டு வச்சுருவான். ஜம்மா கொடுத்தாங்க அவனை எடுத்து வச்சுருவான். நீ தான் கற்றுக்கிட்டு. ஆமாம் நக்கம் ஜாமான் அப்பா மஞ்சள் சவுத்து இந்த மாதிரி மால் தான். கண்ணுக்கு தலைமலை துணி போடு. கை சொல்ல மாறான். இந்த கை என்ன பண்ணுது? இந்த கை அடிச்சு அந்த கை என்ன பண்ணுது? பொழுது போதுப்பா சீக்கிரம்பா இட்டாயிடா. இந்த கை எடு. இந்த பட்டவலி எடுக்கல. இது விட சீட்டு மேலே பட்டு தாண்டா பார்க்குற. விய மாட்டாண்டா 3 அடி ஒரு பல்லிங்க இருக்குது இது மாதிரி. அந்த உளி எடுத்துலடா இங்கே விடவா உளி வந்து வரப்பா. எவ்வளோ பண்ணுறீங்க? வந்தா ஓலை வந்து திருமால் சென்று போகிறேன் பிறந்த நாளுக்கு எவ்வளோ ஆகும்? எனக்கு வாட்டப்படாது. இங்கே இருந்து அந்த போனா வாட்ட ஒரு பேரை சுற்றி நான் வந்தோம். அப்படிதான் இல்லை இங்கே மட்டும் வாடி இந்த மூளை வாடி போதும். அப்படியே ஜிப்பு வச்சு இந்த பட்டவலி வச்சு தட்டுப்பா. கொஞ்ச நேரத்தில் இல்லை பட்டவலி வச்சு இப்படி நான் தட்டுறேன். பட்டவலி வைப்பா நான் தட்டுறேன். தொலையும் ஒரு லட்சம் திரும்ப வந்து ஓடி பா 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 பா. திரும்பிக்கா உடையணுமா முல்ல. அப்பலாம் முக்கா கட் பண்ண கொஞ்சம் கட் பண்ண உள்ள போயிடாது. ஷீட்டு எவ்வளோ கேட்புங்க. ஷீட் கட் பண்ணக்கூடாது. இன்னும் உடையணும் மூளை உடையணும். கார்னர் டெஸ்ட் இந்த மூலில் உடைக்கணும்.